Hare Krishna, Kamalaji, audio video okay? Okay, Mataji. Okay, start பண்ணலாம். Hare Krishna devotees, ISKCON மங்களூர் சார்பாக பகவத்கீதை 18 நாள் வகுப்பிற்கு உங்களை எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். இன்னைக்கு வந்து டே 5 படிக்கிறோம், சாப்டர் 5 படிக்கலாம். ஓகே, ஹரே கிருஷ்ணா. ஃபர்ஸ்ட் வந்து இது இஸ்கான் மங்களூர் கோயிலில் இருக்குது, ராதா கோவிந்தா டெம்பிளில் இருக்குது டெய்டி. பிரேயரோட கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணலாம். நம ஓம் விஷ்ணு பாதாய கிருஷ்ண பிரேஷ்டாய பூதலே ஸ்ரீமதே பக்தி வேதாந்த சுவாமி நிதி நாமினே நமஸ்தே சரஸ்வதி தேவே கௌரவாணி பிரச்சாரினே நிர்விசேஷ சூன்யவாதி பாश्चात्य தேசதாரினே கிருஷ்ணாய வாசுதேவாய தேவகி நந்தனாய ச நந்த கோபகுமாராய கோவிந்தாய நமோ நமக. நம பங்கஜ நாபாய நம பங்கஜ மாலினே நம பங்கஜ நேத்ராய நமஸ்தே பங்கஜாங்கரியே. ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா சைத்தன்யா प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधारा शिवासादि गौर भक्त वृंदा. हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 राम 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 हरे हरे. ओम नमो भगवते वासुदेवाय. ओम नमो भगवते वासुदेवाय. ओम नमो भगवते वासुदेवाय. ओम अज्ञानतिमिरन्धस्य ज्ञानाञ्जनशालाकाय चक्षुरुन्मीलितं येन तस्मै श्री गुरुवे नमः. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ணா. நம்ம வந்து நேற்றுக்கு சாப்டர் 4ல் என்ன படித்தோம்னு ஒரு ரீகேப் சின்னதாக கொடுத்தது. ஆத்மா கடவுள் இவர்களுக்கு இடையிலான உறவு பற்றிய திவ்ய ஞானமான ஆன்மீக அறிவு ஒருவனை தூய்மைப்படுத்தி முக்தி அளிக்கக்கூடியதாகும். சுயநலமற்ற பக்தி செயலின் அதாவது கர்மயோகத்தின் பலனே இந்த உன்னத அறிவு. கீதையின் புராதன வரலாறு யுகந்தோறும் ஜட ஒளியில் தோன்றுவதற்கு காரணமும் முக்கியத்துவமும் மற்றும் தன்னை உணர்ந்த குருவை அணுகுவதற்கு அத்தியாவசிய தேவை ஆகியவற்றை பகவான் விளக்கினார். ஓகே, இன்னைக்கு சாப்டர் 5ஓட முன்னோட்டம் கொடுக்குறேன். வெளிப்புறத்தில் எல்லா செயல்களிலும் ஈடுபட்டு இருப்பினும் உட்புறம் அவற்றின் பலன்களை துறந்து வாழும் பக்குவ அறிவுடைய மனிதன் திவ்ய ஞானம் என்னும் நெருப்பினால் தூய்மைப்படுத்தப்பட்டு அமைதி, பற்றின்மை, பொறுமை, ஆன்மீக பார்வை, ஆனந்தம் ஆகியவற்றை அடைகிறான். அறிவு யோகா பாதை அந்த பாதையை பற்றி முன்னர் விவாதிக்கப்பட்ட யோசனையுடன் துரத்தல் அல்லது சந்நியாசா என்ற கருத்துக்களை இந்த சாப்டர்ல சேர்க்கிறது. கர்மயோகத்தின் பாதையும் அதே ஞானத்திற்கு வழிவகுக்கிறது. இந்த வழியில் 2 பாதைகளும் ஒரே இடத்திற்கு இட்டு செல்கின்றன. மேலும் செயல் மற்றும் புரிதலை பெறுதல் ஆகிய இரண்டையும் உள்ளடக்கியது என்று கிருஷ்ணர் விளக்குகிறார். அதாவது நம்ம வந்து லைஃப்பை எப்படி லீட் பண்ணணும்னா அட்டாச்மெண்ட் லைஃப்பில் வந்து இந்த மெட்டீரியல் வேர்ல்டில் அட்டாச்மெண்ட் வித் டிட்டாச்மெண்ட் அந்த மாதிரி லைஃப் இருக்கணும். அதாவது எப்படின்னா தாமரை இலை தண்ணீர் போல இருக்கணும். கடமையை செய், பலனை எதிர்பார்க்காதே. புலன் கட்டுப்பாடு ரொம்ப அவசியம். நமக்கு இந்த உடல் வந்து ஒரு நகரம், 9 கதவுகளை கொண்ட நகரம். 9 கதவு இருக்கு உடலுக்கு. அந்த 9 கதவு யாராவது சொல்ல முடியுமா? நியூ டிவோட்டீஸ் யாருக்காவது தெரிஞ்சதுன்னா சொல்லுங்க. 2 கண்ணு, 2 காது, மூக்கு, வாய், ஆசனவாய், 2 காது, ஆசனவாய், பிறப்பு, பால் உறுப்பு. ஓகே, எஸ், பிறப்பு உறுப்பு. வெரி குட். அப்படி கூட வச்சுக்கலாம். நகரத்தின் குறிக்கோள் என்ன? நகரத்தினோட குறிக்கோள் எதுக்கு? அனுபவிப்பான நம்ம இந்த உலகத்துல அனுபவிப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. கிருஷ்ணா ஆஸ்கிங் கர்மயோகா நாட் கர்ம சந்நியாச யோகா. நம்மள எல்லாரையும் வந்து நம்ம இது மாதிரி எல்லாரையுமே கர்மயோகா தான் பண்ணுன்னு சொல்றேன், நாட் கர்ம சந்நியாச யோகா பண்ணு. இப்போ கிரகஸ்தர்களா இருந்து கர்மயோகா பண்ண முடியாதுன்னு நினச்சிக்கலாம். கண்டிப்பா பண்ண முடியும். எத்தனை பேர் கிரகஸ்தர்களா இருந்து இஸ்கான்ல தீட்சாலாம் வாங்கிட்டு அந்த லைன்லயே இருந்துட்டு இருக்கா. அதனால சன்னியாசம் வாங்கினா தான் நம்ம பண்ணணும் அப்படின்னு கிடையாது. கிரகஸ்தர்களா இருந்தாலும் பண்ண முடியல. அதுதான் கிருஷ்ணன் சொல்லி கொடுக்குறாரு.
நம்மை கர்மயோகத்தை பின்பற்ற சொல்கிறார். அதாவது கர்மயோகாங்கிறது பக்தி தொண்டில் நம்மளை ஈடுபடுத்திக்கோங்க, கர்ம சந்நியாசி யோகாவை அல்ல. அதை நமக்கு தெரிஞ்சுக்கணும். அதுதான் இந்த சாப்டர்ல இம்பார்ட்டன்ட் பாயிண்ட். இந்த சாப்டர் வந்து கர்மயோகம் கிருஷ்ண உணர்வின் செயல். கிருஷ்ணா கான்சியஸ்ல என்ன பண்ணுவாங்க நேர்த்தி படிச்சதுல கிருஷ்ணரை பற்றிய ஆழ்நிலை அறிவு, கிருஷ்ணர் அனைத்து பாதைகளின் குறிக்கோளாகவும் வர்ணாசிரம அமைப்பை உருவாக்கியவராகவும் இருக்கிறார். கர்மயோகம் தியாகங்கள் ஆழ்நிலை அறிவுக்கு வழிவகுக்கும், ஆழ்நிலை அறிவின் சுருக்கம். இதெல்லாம் நேர்த்திக்கு படிச்சாச்சு. இன்னைக்கு படிக்க போறது இன்னைக்கு சின்ன சாப்டர் தான், 29 ஸ்லோகம் தான். சந்நியாசம் அல்லது கர்மயோகம் எதை கொள்வது, எதை இதுங்க சந்நியாசம் இதுங்கணுமா கர்மயோகமா? கர்மயோகம் சந்நியாசத்தை விட சிறந்ததா? நிஷ்காம கர்மா பந்தத்திலிருந்து விடுவிக்கிறது. நிஷ்காம கர்மாங்கிறது பந்தத்திலிருந்து விடுவிக்கிறது. பகவான் கிருஷ்ணர் மீது கவனம் திரும்புவதன் மூலம் விமோசனம் கிடைக்குது. இதெல்லாம் வந்து இந்த சாப்டர்ல நம்ம படிக்க போறோம். எஸ் 5.1 கமலாஜி. Yes, Mataji. Arjuna uvacha sanyasam karmanam Krishna punaryogam cha shamsasi yatreya etayor ekam tanme bruhi sunishitam. அர்ஜுனன் கூறினான், கிருஷ்ணரே, முதலில் செயலை துறக்கவும் பின்னர் பக்தியுடன் செயலாற்றவும் பரிந்துள்ளேன். இவை இரண்டில் சிறந்த நன்மையை தருவது எது என்பதை தயவு செய்து எனக்கு தெளிவாக விளக்குகிறார். முதல்ல என்ன சொன்னார் கிருஷ்ணர்? செயலை திறந்துடும், செயலை அதை திறந்துட்டாலே உனக்கு இருந்துருதுன்னு. ஆனா அப்புறம் அதோட பக்தியோட செயல்படுங்கிறேன். நான் எதை துறக்கிறது பண்றதா பக்தியோட செயலாற்றுறதுன்னு சொல்றேன், அதை பண்றதா என்ன பண்ணணும் கரெக்டா எனக்கு தெளிவா கிளியரா சொல்லுங்க அப்படிங்கிறார். இந்த ஸ்லோகம் ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஸ்லோகம். 5.1 1 minute. ஸ்லோகம். அதுக்கு வந்து இந்த ஸ்லோகத்தினுடைய வேர்ட் பை வேர்ட் மீனிங் கொடுத்தது உங்களுக்கு. சந்நியாசம் அப்படின்னா என்ன? முதல்ல அர்ஜுனா உவாச்சனாக்க சொன்னார். அர்ஜுனா உவாச்ச அர்ஜுனன் கூறினான். சந்நியாசம் துறவு, கர்மணாம் எல்லா செயல்களிலும், கிருஷ்ணரே புனக மீண்டும், யோகம் பக்தி தொண்டு, மேலும், சம்சசி நீர் போற்றுகின்றீர், எது ஸ்ரேய மிகுந்த நலனை தருவது, ஏத்தையோ இவை இரண்டில், ஏகம் ஒன்று, ஏகம்னா ஒன்று, தத் அதை, மே எனக்கு, புரூஹினாக்க விளக்குவீராக, சுனிஷ்டிதம் தெளிவாக. முதலில் செயலை துறக்குங்கள், பின்னர் பக்தியுடன் செயல்பாட்டுங்கள், ரெண்டுல சிறந்த நன்மை தருவது எது என்பதை விளக்குங்க அப்படின்னு கேட்கிறார். ஓகேயா? அப்படின்னு அர்ஜுனன் வந்து கிருஷ்ணரை பார்த்து கேட்கிறார். ஸோ இது வரைக்கும் நம்ம என்ன படிச்சிருக்கோம்? வெறும் மன ஊகங்களை விட பக்தி சேவை சிறந்து. சும்மா உட்காந்துட்டு நான் சன்னியாசியா போயிட்டு அங்கே உட்காந்துட்டு கண்ணாத பெண்ணாது மறுபடியும் திங்கிங் மெட்டீரியல் நினச்சிக்கிறத விட ரகசியங்களாக இருந்தது பக்தி சேவை சிறந்தது. பக்தி டிவோஷனல் சர்வீஸ் ரொம்ப யார் வேணாலும் எப்போ வேணாலும் பண்ண முடியும். ரெண்டாவது அத்தியாயத்தில் செகண்ட் சாப்டர்ல 11.30 ஸ்லோகம், 11th ஸ்லோகத்திலிருந்து 30th ஸ்லோகம் வரும். கிருஷ்ணரால் விவரிக்கப்பட்ட ஆன்மா பற்றிய அறிவு தெரிஞ்சது. ஸ்லோகம் 31லேருந்து 37 வரைக்கும் பரிந்துரைக்கப்பட்ட கடமை சொல்லி கொடுத்தோம். ஸ்லோகம் 42லேருந்து 45 எல்லாம் ரெண்டாவது சாப்டர்ல பலநோக்கு செயல்களால் ஆத்மாவின் சிக்கல் பற்றி, 46லேருந்து 53 பக்தி சேவையின் மூலம் சிக்கலில் இருந்து விலகும் செயல்முறையை விளக்கினார். இதெல்லாம் செகண்ட் சாப்டர். தேர்ட் சாப்டர்ல என்ன படித்தோம்? 17 18 கிருஷ்ண உணர்வில் கிருஷ்ண உணர்வின் செயல் உள்ள ஒரு நபருக்கு ஆற்ற வேண்டிய கடமை எதுவும் இல்லை. டிவோஷனல் சர்வீஸ்க்கு வந்தா அவளுக்கு தனியா எந்த விதமான கடமையை அவளுக்கு அதுவும் இல்லை. ஏன்னா அவள் ஆல்ரெடி கிருஷ்ணா கான்சியஸ்ல இருக்கான். 4வது அத்தியாயத்துல நேத்திக்கு படிச்சதுல 33வது ஸ்லோகம் என்ன சொல்றது? அனைத்து வகையான தியாகங்களும் யாகங்களும் கிருஷ்ண உணர்வில் செயலாற்றுவதில் பலனை துரத்தில் உச்சமடைகின்றன. நம்ம எந்த விதமான யாகங்கள் பண்ணாலும் சரி, தியாகங்கள் எல்லாம் பண்றோம் இல்லையா, எல்லாம் கிருஷ்ண உணர்வுல கிருஷ்ணா கான்சியஸ்ல அதை பண்ணினாக்க அது வந்து அது உச்ச நிலையை அடைகிறது, அதாவது அது உயர்ந்தது. 4வது அத்தியாயத்தின் கடைசி ஸ்லோகத்தில் கிருஷ்ணர் மீண்டும் அர்ஜுனனை எழுந்து யுத்தம் புரிய கூறுகிறார். இந்த சாப்டர்ல என்ன 4வது அத்தியாயத்தில் நேற்றுக்கு படிச்சதுல மறுபடியும் எழுந்துரு, இது போர் புரி, அதனால உனக்கு ஒரு விதமான நஷ்டமும் இல்லை.
என்ன இதனால் அர்ஜுனன் குழம்பினான். துறப்பதா அல்லது செயலாற்றுவதா? அவர் எழுந்து யுத்தம் பண்ணு அப்படின்னு, துறக்கிறது துறக்காதே, செயலாற்றுவதா, யுத்தம் பண்ணணுமா அப்படிங்கிறது அவர் கேட்குறாரு. அர்ஜுனன் வந்து குழம்பி இருந்ததுனாலே அதுக்கு அவருக்கு கிளியராக கொடுத்து, நீ போர் பண்ணு, போர் புரியறதுனால உனக்கு ஒரு வித நஷ்டமும் இல்லை. நீ போர் புரிஞ்சாக்க அதில் ஜெயிச்சேனாக்க நீ இந்த ராஜ்யத்தெல்லாம் உலகத்தை ஆள போற. நீ தோத்து போயிட்டேனாக்க எங்கிட்ட தான் வரப்போற கிருஷ்ணா லோகத்துக்கு. அதாவது உனக்கு மறுபிறவி இல்லை, உனக்கு எப்போதும் சந்தோஷம் சந்தோஷம் சந்தோஷம்னு படிச்சிருக்கோம். ஸோ அதனால 4 சாப்டர் படித்தா இன்னைக்கு சாப்டர்ல என்னன்னு பார்க்கலாம். எஸ் 5.2 படிங்க கமலாஜி. எஸ் மாதாஜி, எஸ். ஸ்ரீ பகவான் உவாச்ச சந்நியாசः கர்மயோகஸ்ச மிக ஸ்ரேயஸ கரா உபௌ தயோஸ்து கர்ம சந்நியாசாத் கர்மயோகோ விசிஷ்யதே. புருஷோத்தமராகிய முழுமுதற் கடவுள் பதில் உரைத்தார். செயலை துறத்தல், பக்தியுடன் செயல்படுதல் இரண்டுமே முக்திக்கு ஏற்றது. செயலை துறக்கிறதும் இதுதான் முக்திக்கு வழிதான். பக்தியோட செயல்படுறது ரெண்டுமே முக்திக்கு ஏற்றதாகும். ஆனால் இவை இரண்டில் செயலை துறைப்பதை விட பக்தி தொண்டில் செயல்படுவது சிறந்ததாகும். ரெண்டுமே முக்திக்கு நல்லது, ஆனா இதை விட பக்தி தொண்டு பண்றது மிக சிறந்ததாகும் அப்படிங்கிறது. ரெண்டுல பெட்டர் எதுன்னு கேட்டேன்னா பக்தி தொண்டு தான் அப்படின்னு சொல்றது. ஸோ இந்த ஸ்லோகம் இம்பார்ட்டன்ட். அதாவது இது அவருடைய அர்ஜுனனுடைய சந்தேகத்தை நீக்கிற ஸ்லோகம். எது 5.2 வந்து முதல் 5.1 அவருக்கு அர்ஜுனனுக்கு சந்தேகம், செயலை துறக்கிறதா இல்லைன்னா பக்தியோட செயல்படுறதா என்னமோ சொல் 2 நிமிஷத்துல சொல்றேன். எனக்கு ஒரே இதுவாக இருக்கு, ஒரு சந்தேகத்தை கிளியர் பண்ணணும். அவரோட சந்தேகத்தை கிளியர் பண்ணணும். ரெண்டுமே செயலை துறத்தல் பக்தியுடன் செயல்படுவது ரெண்டுமே முக்திக்கு நல்லது, ஆனால் ரெண்டுல செயலை துறப்பதை விட பக்தி தொண்டில் செயல்படுவது சிறந்ததாகும் அப்படிங்கிறார். அதாவது புலநுகர்ச்சியை தேடும் பல நோக்கு செயல்களில் பௌதீக பந்தத்திற்கு காரணமாகும் இல்லையா? பௌதீக பந்தத்துக்கு காரணம் என்ன? புலநுகர்ச்சியை தேடும் பல நோக்கு செயல்களுக்குள் பௌதீக பந்தத்திற்கு காரணமாகும். செயல்களே பௌதீக. உடல் சௌகரியத்தின் தரத்தை அதிகரிக்கும் நோக்கத்துடன் செய்யக்கூடிய செயல்களில் ஒருவன் ஈடுபட்டு இருக்கும் வரை அவன் பல்வேறு வகையான உடல்களை மாற்றுவதும் அதன் பௌதீக பந்தத்தை நீடித்துக் கொள்வதும் உறுதியாகும். கிருஷ்ண உணர்வில் செய்யப்படும் இத்தகைய பக்குவமான செயல் மாயாவாத பள்ளியை சார்ந்த சன்னியாசியில் எத்தகைய செயற்கையான துறவியும் விட பன்மடங்கு சிறந்ததாகும். அந்த மாதிரி அந்த பௌதீகத்துல இருந்தோம்னாக்கா மறுபடியும் மறுபிறவி எடுத்து மறுபடியும் அடுத்து என்ன பிறவி எடுப்போன்னு தெரியாது. உடலை மாற்றுறதுன்னா என்ன அர்த்தம்? இந்த ஆத்மாவோட இந்த உடலேருந்து வேற உடலுக்கு போகும். அது மனுஷ பிறவியா இருந்தால் நல்லதா போச்சு. அது மிருகத்துல போய் பிறந்து விட்டோம்னா நம்ம அப்புறம் மறுபடியும் அதுலேருந்து மீண்டு நம்ம எப்படி வருவோங்கிறது நமக்கு தெரியாது. எல்லாம் பகவானுடைய இது. அதனால எல்லாத்தையும் விட பக்தி தொண்டே சிறந்ததுங்கிறது தீர்மானம் எடுத்து அவனுடைய சந்தேகத்தை நீக்குகிறது. இதுவும் ஓகே. இது வந்து நிர்கா மன்னன் ஒருத்தருக்கான். மன்னர் நிர்கா வந்து பலனளிக்கும் தானங்களை நிறைய செஞ்சிருந்தார். நிறைய தான தர்மங்கள்லாம் பண்ணியிருந்தார். அவர் ஒரு நாளைக்கு ஒரு தவறு நேர்ந்து போயிட்டு அவர் பிராமணர்களுக்கெல்லாம் பசுமாடு கொடுத்துருந்தார். ஒருத்தருக்கு ஒரு பசுமாடு கொடுத்தார். அடுத்த நாளைக்கு இன்னொருத்தருக்கு 100 பசுமாடு கொடுக்கறதுக்கு பதிலாக இவரோட மாட்டையே முதல் நாளைக்கு கொடுத்தார் இல்லையா, அது தெரியாதனமா அந்த மாடையே தூக்கி அவருக்கு கொடுத்துட்டார். முதல் பிராமணருக்கு கொடுத்த மாற்றத்துக்கு 2வது பிராமணருக்கு கொடுத்துட்டார். ஸோ அந்த 2வது பிராமணர் வாங்கினது முதல் பிராமணருக்கு, எனக்கு நேற்றுக்கு நீ தானமாக கொடுத்த அதே மாட்டையே தூக்கி 2வது பிராமணருக்கு கொடுக்குறீங்களே, இது என்ன நியாயம்னு சொல்லிட்டு நிர்கா மன்னர்கிட்ட வந்து அந்த பிராமணர்கள் அவளுக்குள்ள ஒரே இதாக போயிடுது, அதிருப்தி ஏற்பட்டு. அந்த சமயத்தில் வந்து இந்த மாதிரி அதிருப்தி ஏற்பட்டு ஒரு பிராமணர்கிட்டக்கு எப்போதுமே நம்ம விளையாடக்கூடாது. அந்த தெரிஞ்சு பண்ணலை அந்த அதுக்கு பதிலாக நான் உனக்கு எத்தனை வேணாலும் உனக்கு லட்சமாக பணம் கொடுத்துறேன், அப்படி என்னதாலும் நீங்கள் பண்ணினது தப்பு தானே அப்படின்னு முதல் பிராமணர் இருந்திருப்பார். ஸோ அதனால இவர் பண்ணின பாவத்துக்காக மறுபிறப்பில் அவர் பள்ளியாக பல காலம் கிணற்றில் வாழ்ந்தார். பள்ளியா பிறந்துட்டார். ஒரு கிணத்துக்குள்ள உட்காந்துருக்கார். ஐயோ நம்ம இப்படி, ஆனால் அவர் நல்ல காரியங்கள்லாம் நிறைய பண்ணியிருக்காரு. எப்போதுமே ஒன்று வச்சுக்கோ, நம்ம பண்ணின நல்ல காரியம் என்றைக்குமே வீணா போகாது. ஒரு நாளுக்கு இல்லை ஒரு நாள் அது நமக்கு கை கொடுக்குங்கிறது ஞாபகம் வச்சுக்கோ. எந்த நல்ல காரியங்களும் இப்போ இஸ்கான் மங்களூர்ல டெம்பிள் கன்ஸ்ட்ரக்ஷன் நடந்துருக்கு. அந்த டெம்பிளுக்கு நம்மளால உதவி, ஒரு கல் கட்டுறதுக்கு, ஒரு கல் அந்த பில்டிங்
டெம்பிள் கட்டுறதுக்கு வேணுங்கிற கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கில் ஒரு பிரிக்கு கொடுக்கலாம், 2 பிரிக்குக்கு காசு. இந்த மாதிரி நம்மளால 100, 1000, 2000, 3000, 5000, 10,000 நம்மளால நம்மளோட சக்திக்கு ஏற்ற மாதிரி அதை கொடுக்கலாம். இதெல்லாம் வந்து இந்த மாதிரி பண்ணுறதுலாம் நமக்கு தெரியாது. இது எப்போ நமக்கு நன்மை தரும், இது ஏதோ பண்ணணுங்கிறாலே பண்ணிடுறோம்னு நினச்சிருக்கோம். அது ஒரு சமயத்தில் நமக்கு வந்து தர்மம் தலை காக்கும் சொல்லுவாங்க. அதனால ஒரு சமயம் இல்லை, ஒரு சமயம் நமக்கு இருக்கும். இவர் வந்து இந்த திருகா வந்து இந்த கருத்துக்குள்ள போய் பள்ளியம்மா அவர் பண்ணின இதுக்காக அவர் அந்த அனுபவிக்கிறதுக்கு அது போயிட்டார். ஆனாக்க கிருஷ்ணர் அவர் எப்போதுமே இது நல்ல காரியங்கள் தான் பண்ணாரு, அவருக்கு தெரியும். துவாரகாரிகள் கிருஷ்ணர் நிர்காவுக்கு முக்தி அளித்தார். துவாரகா பக்கத்துல நிர்காவு பண்ணதுக்கு அவர் முக்தி எடுத்தார். எப்படி முக்தி எடுத்தார்? அந்த மேலேருந்து, அந்த கணத்து மேலேருந்து அவர் கையால அந்த பள்ளியை தொட்டார். தொட்ட உடனே அந்த பள்ளியோட உருவம் அவருக்கு போயிடுச்சு. துவாரகாரியில் கிருஷ்ணா முக்தி அளித்தார். நிர்கா தன் செயல்களின் பயனற்ற தன்மையை ஒப்புக்கொண்டார். நம்ம பண்ணினது தப்புங்கிறத ஒத்துண்டார். எனவே யார் ஒருவர் எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இன்றி பக்தி சேவை செய்கிறார்களோ அத்தகைய சேவையே உன்னதமான சேவை. மேலும் அவர்கள் வைகுண்டத்தில் வாழ்வார்கள். அந்த மாதிரி நம்ம சேவை பண்ணினோம்னாக்க நமக்கு தெரியாத தப்பு பண்ணினா அதுக்கு ஏதோ கொஞ்சம் பனிஷ்மெண்ட் கொஞ்சம் கிடைக்கும். மற்றபடிக்கு நம்ம பண்ணின நல்ல காரியத்துக்காக நமக்கு அதுக்கு ஏற்ற மாதிரி வைகுண்டத்துக்கு போகிறதுக்கு நிறையவே அதுக்கு வழிமுறை இருக்கு. ஓகே, கிருஷ்ணர் வந்து அவரை காப்பாற்றி கொடுக்குறாரு நிர்காமன். இதை இன்னும் டீட்டெயில்டு ஸ்டடி நான் கொஞ்சம் சிம்பிளாக கொடுத்துருக்கேன், இன்னும் டீட்டெயில்டாக படிங்க அது. எஸ்மா 5.3 படிங்க கமலாஜி. எஸ் மாதாஜி. ஞேயஹ ச நித்ய சந்நியாசி யோ ந த்வேஷ்டி ந காங்க்ஷதி நிர்த்வந்தோ ஹி மகாபாஹோ சுகம் பந்தாத் பிரமுச்யதே. எவன் ஒருவன் தனது செயல்களின் விளைவுகளில் விருப்பு வெறுப்பு அற்றவனோ அவனே நிரந்தரமான சன்னியாசி ஆவான். நம்ம செய்யற காரியத்துல எதுலையுமே விருப்பு இருக்கக்கூடாது, வெறுப்பு சந்தோஷம்னா ஆடக்கூடாது, துக்கம்னா அதுக்கும் துவண்டு போகக்கூடாது. அந்த மாதிரி எல்லாத்தையுமே கம்ப்ளீட்டா டிட்டாச்சா எமோத்த நிரந்தரமா இருக்கானோ அவன் தான் சன்னியாசி ஆவான். மலம் பொருந்திய புயங்களை உடைய அர்ஜுனா, எல்லா இருமைகளில் இருந்து விடுபட்டுள்ள அத்தகையோன் பௌதீக பந்தங்களில் எளிதில் வென்று முழுமையாக முக்தி அடைகிறான். அவன் தான் வந்து பௌதிக பந்தத்திலேருந்து கம்ப்ளீட்டா டிட்டாச் ஆகி வர முடியும். எப்படி பரத் மகாராஜ் மானுகிட்டுக்கு அவர் சன்னியாசியா போய் எல்லாம் பண்ணிட்டு இருக்காரு, அவரால் கடைசி நிமிஷத்துல முக்தி அடைய முடியல. அவரோட மானை எப்படி காப்பாத்துறது அப்படின்னு மான நினைச்சிருந்து அவர் உயிரை விட்டார். அதனால அவர் அடுத்த பிறவி மானா பிறக்க முடியாயிடுச்சு. அந்த மாதிரி இல்லாம அந்த மாதிரி பண்ணக்கூடாது. ஒன்ஸ் நம்ம அந்த மாதிரி டிசைட் பண்ணியாச்சுனாக்க முக்தியை தேடுறதுக்கு வழியை பார்க்கணும். அதை விட்டுட்டு அவர் மானை யாருக்கு அதுதான் அதுலேருந்து தான் டிட்டாச் ஆகி தானே அந்த லைஃப்க்கு வந்திருக்கும். அது வந்ததுக்கு அப்புறம் மறுபடியும் திரும்பி போனாக்கா எப்படி இருந்தது, அந்த ஒரு ஸ்டோரி அதையும் நிறைய படிக்கும் டீட்டெயில்டாகும். அந்த மாதிரி முக்தி வேணும்னாக்க சன்னியாசி ஆயிட்டு அதுலேருந்து கொஞ்சம் கூட அந்த இதில் பரளக்கூடாது. கிருஷ்ண உணர்வில் முழுமையாக உள்ளவன் எப்பொழுதும் சன்னியாசியாவான். ஞானம் குணத்திலும் அளவிலும் சரியாக இருப்பதால் அது பக்குவமானதாகும். சரியா? எஸ்மா 5.10 படிங்க கமலாஜி. எஸ் மாதாஜி. பிரம்மண்யாதாய கர்மணி சங்கம் த்யக்த்வா கரோதி யஹ லிப்யதேன ச பாபேன பத்மபத்ரம் இவாம்பஷ. இந்த ஸ்லோகமும் ரொம்ப இது. பற்றின்றி தனது கடமைகளை செய்து பலன்களை பரம புருஷ பகவானுக்கு அர்ப்பணிப்பவர் தாமரையில் எவ்வாறு நீரால் தீண்டப்படுவதில்லையோ அது போல அவன் பாவ விளைவுகளால் தீண்டப்படுவதில்லை. தாமரை இலையில வந்து தண்ணி என்னைக்காவது ஒட்டி யாராவது பார்த்துருக்கேடா? ஒட்டாது. அது மாதிரி நம்ம பண்ற பகவானுக்குன்னு எந்த காரியம் நல்ல காரியங்கள் எல்லாம் பண்றோமோ அந்த கடமைகளை செஞ்சு டிவோஷனல் சர்வீஸ் பற்றின்றி பண்றோமோ அதெல்லாம் பகவானுக்கு செய்வதெல்லாம் தாமரை இலையில எப்படி நீர் ஒட்டாம இருக்கோ அதனால நம்ம பண்ற பாவ செயல்கள்லாம் அதுல இருந்து தீண்டப்படாது, நம்மள தீண்டாது. தாமரை இலையில தண்ணி ஒட்டாம இருக்க மாதிரி நம்மள நல்ல காரியங்கள் தான் காப்பாற்றி கொடுக்கும் அப்படிங்கிறது இதுல அண்டர்ஸ்டுண்டு. ஓகே, இந்த ஸ்டோரியில பிரம்மணி முதல் வார்த்தையே பிரம்மன் வந்து அப்படின்னா என்ன? கிருஷ்ண உணர்வில். பிரம்மன் அப்படின்னா கிருஷ்ண உணர்வில் என்று பொருள். முக்குணங்களில் மொத்த கல்வி பிரதான. அப்புறம் வந்து பிரம்மன் யாதாய கருது பிரதான இல்லையா? ஓகே, மொத்த கலவை பிரதான என்று அழைக்கப்படுகிறது. இவ்வுலகில் இருப்பவை அனைத்தும் பிரம்மனின் புற தோற்றங்களே என்று குறிப்பிடப்படுகிறது. மேலும் விளைவுகள் வெவ்வேறு விதத்தில் தோன்றியுள்ள போதிலும் அவை காரணத்திலிருந்து வேறுபடாதவை.
பரபிரம்மனான கிருஷ்ணருடன் தொடர்புடையதே என்றும் அதனால் அனைத்தும் அவருக்கு மட்டுமே சொந்தமானவை என்றும் ஈஷோபனிஷத்தில் கூறப்பட்டுள்ளது. நீரிலேயே இருந்தாலும் தாமரையிலே நனையாமல் இருப்பதை போல கிருஷ்ண உணர்வில் ஈடுபடுத்தப்படும் உடலும் பாவ விளைவுகளின் களங்கங்களிலிருந்து அப்பாற்பட்டதாகும். ஓகே, இது ரொம்ப ஞாபகம் வச்சுங்க. இதுல நான் 2 தாமரை இலை தண்ணீர் போலுங்கிறது நமக்கு 2 தினசுல நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். ஒன்று தாமரை இலையில நீர் ஒட்டுறது இல்லை, அது வந்து நம்ம என்ன பண்ணோம், கிருஷ்ண உணர்வுல ஈடுபட்டுட்டு அப்படி இருந்தாக்க நம்ம இருக்கிறதுல என்ன ஆச்சு, இந்த மாதிரி தண்ணி ஒட்டாம இருக்க மாதிரி பாவ விளைவுகள் நம்மள ஒட்டாது அப்படின்னு ஒன்று வச்சுக்கலாம். நான் வந்து யூ ஹாவ் டு லீட் அ லைஃப் வித் அட்டாச்மெண்ட்டோட இருக்கலாம். ஆனால் வித் அட்டாச்மெண்ட் வித் டிட்டாச்மெண்ட் தான் லைஃப்பை லீட் பண்ணும். ஐயோ என்னோட குழந்தை, எனக்கு ஒரு பேத்தி, என்னோட புள்ள, என்னோட பையன் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்னொன்றுத்தையும் நினச்சி நம்ம அது அட்டாச்மெண்ட் போக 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 நமக்கு வந்து துன்பம் தான் ஜாஸ்தியாக போகும். அதனால அட்டாச்மெண்ட் இருக்கக்கூடாதுன்னு சொல்லலை. மெட்டீரியல் வந்து அட்டாச்மெண்ட் வேணும். எல்லாத்தையுமே ஒரு லிமிட்டுக்கு வச்சுட்டு அட்டாச்மெண்ட் வித் டிட்டாச்மெண்ட்டில் வாழ்ந்தால் தான் நம்ம இந்த மாதிரி நிலைக்கு முக்தி நிலைக்கு வரணும்னாக்க, பகவானை நம்ம கோலோக பிருந்தாவனுக்கு போனோம்னா அதெல்லாம் ஃபாலோ பண்ணினா தான் நம்மளால பண்ண முடியும். டிவோஷனல் சர்வீஸில் கம்ப்ளீட்டாக நம்மளை மெட்டீரியல் வேர்ல்டில் இருந்துட்டே நம்ம பண்ண முடியும். ஓகே, அதுக்கு தான் தாமரையிலேயே நம்ம எக்ஸாம்பிளாக வச்சுக்கலாம். புலன் கட்டுப்பாடு பலனை முதல்ல என்ன பண்ணணும், கடமையை செய்யணும், பலனை எதிர்பார்க்காதே புலன் கட்டுப்பாடு அவசியம். தாமரையிலே நீரை போல செயல்படுவதற்கான 3 படிக்கட்டுகள், இது 3 இருந்தாக்க அந்த தாமரை இலையில நீர் ஒட்டாமல் இருக்க மாதிரி நம்மளால பண்ண முடியும். கடமையை செய், பலனை எதிர்பார்க்காதே, புலன்களை கட்டுப்படுத்து. ஸோ ஏபிசிடி 4 பாயிண்ட் ஞாபகம் வச்சுக்கோ. ஏபிசிடி ஏன்னா என்ன, அசோசியேஷன் ஆஃப் டிவோட்டீஸ், அதாவது பக்தர்களின் சங்கம். டிவோட்டீஸ் எல்லாம் இருக்கா இல்லையா, இப்போ நம்ம பகவத்கீதா படிக்கிறோம், இந்த குரூப்ல எல்லாரையோடையும் பேசிட்டு எல்லாரும் என்னென்ன படிக்கிறா என்ன ஏது அப்படின்னு நமக்குள்ள ஒரு டிஸ்கஷன் ஏன் பண்றோம், அது நமக்கு அவசியம். அது அந்த மாதிரி பண்ணு. ஏ வந்து இம்பார்ட்டன்ட். அப்புறம் பகவத்கீதா ஆஸ் இட் இஸ், இந்த புஸ்தகத்தை பகவத்கீதா புஸ்தகத்தை இஸ்கான் மங்களூர்ல இஸ்கான்ல ஃபாலோ பண்றோம் மொத்தமாவே. அது பகவத்கீதா ஆஸ் இட் இஸை ஃபாலோ பண்ணுறோம். சாண்டிங், திருநாம உச்சாடனம், காத்தால எழுந்து பிரம்ம முகூர்த்த டயத்தில் 4:30 to 5:30 நமக்கு வந்து ஒரு ரவுண்டு சாண்டிங் பண்ணுறது விசேஷம். இல்லைனாக்கா 16 ரவுண்டு முடிஞ்சவா 16 ரவுண்டு பண்ணுவோம். திருநாம உச்சாரணம் பிரம்ம முகூர்த்தத்தில் பண்ணால் அவ்வளோ விசேஷம். அதுக்காக காத்தால் தான் பண்ண சொன்னேன்னு நினச்சிக்காதீங்க, எப்போ வேணாலும் பண்ணலாம். அது பண்ணுறது தான் பெஸ்ட். ஆக்சுவலாக மத்தியானமும் பண்ணலாம், சாயங்காலம் பண்ணலாம், ராத்திரி 11:55 வரைக்கும் இன்னி டேட் தான், இன்னைக்கு தான், இன்னிடே தான். அதனால எப்போ வேணாலும் பண்ணலாம், அதனால தப்பு இல்லை. ஸோ டயட், நம்ம சாப்பிட்ற சாப்பாடு அதை பண்ணி பகவானுக்கு அனைத்தும் கிருஷ்ணார்ப்பணம் அப்படின்னு சொல்லிட்டு சமையல் பண்ணும்போதே பண்ணால் அந்த சமையலுக்கே டேஸ்ட்டு கிடைக்கும். அந்த சாப்பாடு பகவானுக்கு கொண்டு போய் அதை வச்சு நைவேத்தியம் பண்ணிவிட்டு அதை நம்ம சாப்பிட்டாக்க அது பிரசாதம். ஸோ பிரேக்ஃபாஸ்ட் பிரசாதம், லஞ்ச் பிரசாதம், டின்னர் பிரசாதம் நான் தான் சொல்லுவேன். ஸோ வந்து இந்த 4 பாயிண்ட்டும் நமக்கு ரொம்ப ஞாபகம் வச்சுக்கணும். ஏபிசிடி. ஓகே, இது வந்து ஸ்ரீலா பிரபுபாதா அமெரிக்காவில் போய் எப்படி என்ன பண்ணாருங்க நமக்கு எல்லாம் அந்த ஸ்டோரி எல்லாம் தெரியும். அவர் இப்படி இதை கொடுத்து எத்தனை பேருக்கு தீட்சை கொடுத்துருக்கார், எவ்வளோ பேர் அவரை ஃபாலோ பண்ணாங்கிறதும் நமக்கு தெரியும். அதனால இந்த மாதிரி இருந்து நல்ல காரியங்கள்லாம் பண்ணணும். அவர் கடமையை செய்தார். அவர் வந்து கிரகஸ்தராக தான் இருந்தார் முதல்ல எல்லாம். இருந்தாலும் அப்பவே அவர் டெவலப் பண்ணிவிட்டார் தன்னோட. அப்புறம் தான் அவர் தனியாக அதுலேருந்து வந்து வீட்டிலேருந்து வந்துட்டு இந்த மாதிரி இந்த வேலையெல்லாம் பண்ணார். அதுவும் 70 வயசு வாக்கில் முன்னாடியே வந்துட்டார். 70 வயசுக்கு அமெரிக்கா போய் அமெரிக்காவில் இருக்கிறவர்களுக்கெல்லாம் எல்லாரையுமே இந்த லைன்ல டிவோஷனல் லைனுக்கு கொண்டு வந்தார். எஸ்மா 5.18 படிங்க. எஸ் மாதாஜி. வித்யா வினய சம்பன்னே ब्राह्मणे कविहस्तिनि शूनि चैव श्वपाके च पंडिताः समदर्शिनः. இந்த ஸ்லோகமும் ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட் ஸ்லோகம் இந்த சாப்டர்ல. 5.18 அடக்கமுள்ள பண்டிதர்கள் தங்களது உண்மையான ஞானத்தின் வாயிலாக கற்றறிந்த தன்னடக்கமுள்ள பிராமணன், பசு, யானை, இதை தெரிஞ்சுக்கோங்க. பிராமணன், பசு, யானை, நாயை தின்பவன், கீழ்ஜாதி என அனைவரையும் அவன் சமநோக்கில் காண்கின்றார்கள். யாரு? அடக்கமுள்ள பண்டிதர்கள். எப்படி? ஏன் அவன் சமமா பாக்குறா? யானையும் மனுஷனும் ஒன்னா. யாராவது நியூ டிவோட்டீஸ்கா இருக்கா சொல்ல தெரியுமா? அதுக்கு இவன் இங்க ஒரு பிராமணர் இருக்கார், பற்றறிஞ்ச பிராமணர். அவர் வந்து இந்த யானையை பார்த்தாலும் அவர் வந்து
ஒரே மாதிரி பார்க்குறார். இந்த இங்கே ஒரு பிராமணன் இருக்கா இல்லையா, இந்த பையன் அவளையும் பார்க்குறார். மாதா இது கவுனிக்கிறது பசுவையும் அதே பார்க்குறார், நாயையும் பார்க்குறார், யானை பாகனையும் ஒரே மாதிரி தான். எல்லாரையும் ஒரே சம நோக்கில் பார்க்குறாரு அவர். ஏன் அவர் அப்படி பார்க்குறாரு யாருக்காவது சொல்ல தெரியுமா? ஆத்மா எல்லா இடத்துலயும் இருக்கு, எல்லாம் ஒண்ணுதான். சரி, ஆத்மா இருக்கு. ஆத்மா இருக்குங்கிறது எல்லாருக்கும் ஆத்மா. இப்ப எங்கிட்ட இருக்கிற ஆத்மா எங்கிட்ட இருக்கு, உங்கள்ட்ட வெங்கட்ராமன் பிரபுஜிட்டு இருக்கிற ஆத்மா உங்கள்கிட்ட இருக்கு. ஆத்மாவை இருக்கு, இது மாத்திரம் இல்லை, ஆத்மாவோட சேர்ந்து என்ன கூட இருக்கு, அதுதான் இம்பார்ட்டன்ட். பரமாத்மா அது பரமாத்மா தான் எல்லாருக்கும் ஆத்மா. அவங்க ஆத்மா அவங்கள்ட்ட இருக்கும். இப்ப எனக்கு என்னை பத்தின ஆத்மா மட்டும்தான் எனக்கு தெரியும் இல்லையா, உங்களுக்கு உங்களை பத்தின ஆத்மா தான் தெரியும். ஆனா எங்கிட்ட இருக்கிற பரமாத்மா இங்க வெங்கட்ராமன் பிரபுஜி என்ன பண்றாரு, என்ன சொல்றாரு அப்படிங்கிறது அவருக்கும் அது அங்கிருந்து அதுவும் கேட்டுப்பார். எங்கிட்டையும் இருக்காரு, உங்கள் எல்லாருக்கிட்டையுமே இருக்காரு. அது மாதிரி. ஸோ இவர் இந்த அடக்கமுள்ள கற்றறிந்த பண்டிதர்கள் எல்லாரையும் சமநோக்கில் பார்ப்பார். இந்த யானைக்கிட்டையும் ஒரு அதனோட ஆத்மா இருக்கு, கூடவே பரமாத்மா. இது அதே மாதிரி நாய்க்கும் யானை அதே மாதிரி ஆத்மாவும் இருக்கு, பரமாத்மாவும் இருக்கு. எல்லா உயிர்களுக்கும் ஆத்மா, அதனோட சொந்த ஆத்மாவும் இருக்கு, கூடவே பரமாத்மாவும் அவள்லாம் என்ன பண்றாங்கிறத பார்த்துட்டு இருக்குங்கிறதுனால இது ஏன் நான் உங்களுக்கு இவ்வளவு டீட்டெயில்டா சொல்றேன்னா, இது புரிஞ்சுக்கணும், பேசிக் இன்ஃபர்மேஷன். அண்ட் இது எல்லா இடத்துலயும் இந்த கேள்வி உண்டு. இந்த கேள்வி கேட்டானா பசு, யானை, நாயை தின்பவன், கீழ்ஜாதி என அனைவரையும் சமநோக்கில் பார்க்கிறார்கள். வித்யா வினய சம்பன்னே பிராமணே கவி ஹஸ்தினி சூரி சைவ சிவ பாக்கே ச பண்டிதா சமதர்ஷின. இதுக்கு உங்களுக்கு வேர்ட் பை வேர்ட் மீனிங்கும் கொடுத்துட்றேன். ஏன்னா இம்பார்ட்டன்ட் ஸ்லோகம் 5.18 அது. ஒரே நிமிஷம். வித்யான்னு என்ன? கல்வி. வினய அடக்கம். சம்பன்னே முழுதும் அடங்கிய. பிராமணே பிராமணனில். கவி பசுவில். பிராமணனில் கவி பசுவில். ஹஸ்தினி யானையில். ஷூனி நாயில். ச கூட. ஏவ நிச்சயமாக. ஸ்வபாகே நாயை தின்பவன், கீழ்ஜாதி. ச முறையே. பண்டிதர்கள். சமதர்ஷின சமநோக்கில் காண்கிறார்கள். அடக்கமுள்ள பண்டிதர்கள் தங்களது உண்மை ஞானத்தின் வாயிலாக கற்றறிந்த தன்னடக்கமுள்ள பிராமணன், பசு, யானை, நாயை தின்பவன் என அனைவரையும் சமநோக்கில் பார்க்கிறார்கள். உயிரின வேறுபாடுகளையும் ஜாதி வேறுபாடுகளையும் கிருஷ்ண பக்தன் காண்பது இல்லை. எதெல்லாம் வேறுபாடு பார்க்கறதில்ல? உயிரின வேறுபாடுகளையும் பார்க்கறது இல்லாமோ ஜாதி வேறுபாடையும் பார்க்க மாட்டான். யாரு? கிருஷ்ண பக்தர். சமூக ரீதியில் பிராமணனும் கீழ் ஜாதியினரும் வேறுபட்டவர்கள். உயிரின ரீதியில் நாய், பசு, யானை ஆகியவை வேறுபட்டவை. ஆனால் உடலில் இது போன்ற வேற்றுமைகள் கற்றறிந்த ஆன்மீகவாதியின் கண்ணோட்டத்தில் அர்த்தமற்றவை. ஆன்மீகவாதியின் அத்தகு பார்வை பரமனுடன் அவர்களுக்கு உள்ள உறவினால் சாத்தியமாகிறது. ஏனெனில் பரம புருஷர் தனது விரிவங்கமான பரமாத்மாவின் உருவில் அனைவரது இதயத்தில் வீற்றுள்ளார். பரமனை பற்றிய இந்த ஞானமே உண்மையான ஞானமாகும். பல்வேறு இனங்களை சார்ந்த அல்லது பல்வேறு ஜாதிகளை சார்ந்த உடல்களை பொறுத்தவரை கடவுள் எல்லாரிடமும் சமமாக அன்புடையவராக இருக்கிறார். ஏனெனில் அவர் எல்லா ஜீவன்களையும் தனது நண்பனாக நடத்துகிறார். இருப்பினும் ஜீவனில் எல்லா சூழ்நிலையிலும் அவர் பரமாத்மாவே உள்ளார். பிராமணனின் உடலில் கீழ்ஜாதியினது உடலும் ஒன்றல்ல என்ற போதிலும் உடல் தான் வேற. பிராமணனோட உடல் வேற, கீழ்ஜாதியினருக்கு உடல் வேற. இருந்தாலும் பிராமணனின் உடலிலும் ஜடை இயற்கையின் பல்வேறு குணங்களுக்கு பலதரப்பட்ட பௌதிக படைப்புகளே உடல்கள். ஆனால் உடலில் உள்ள ஆத்மாவும் பரமாத்மாவும் ஒரே ஆன்மீக குணத்தை உடையவே. குணத்தில் ஆத்மாவுக்கும் பரமாத்மாவுக்கும் உள்ள ஒற்றுமை அளவில் அவர்கள் சமமாக்குவதில்லை. ஏனெனில் தனிப்பட்ட ஆத்மா ஒரு குறிப்பிட்ட உடலில் மட்டுமே உள்ளான். பரமாத்மாவோ அவரது உடலில் விற்றுள்ள கிருஷ்ண பக்தன் இதனை முழுமையாக அறிந்துள்ளான். எனவே அவனே உண்மையான பண்டிதனும் சமநோக்கு உடையவனும் ஆவான். பரமாத்மா ஆத்மா இருவருமே உணர்வுடையவர்கள், நித்தியமானவர்கள், ஆனந்தமானவர்கள். இதுவே இவர்களுடைய உள்ள ஒற்றுமை. ஆனால் வேறுபாடு என்னவென்றால் தனிப்பட்ட ஆத்மா தனது உடலை மட்டுமே உணரக்கூடியது. பரமாத்மாவோ எல்லா உடல்களையும் உணரக்கூடியவர்.
உணரக்கூடியவர். வேற்றுமை பாராமல் பரமாத்மா எல்லா உடல்களிலும் வீற்றிருக்கிறார். ஓகே, இந்த ஸ்லோகம் ரொம்ப இம்பார்ட்டன்ட். 5.18 வித்யா வினய சம்பன்னே எல்லாரும் படிச்சுக்கோங்க. பிராமணே கவி, கவினா பசு. அதுதான் இங்கிலீஷ்ல கொடுத்துருக்கு. The humble sages, by virtue of true knowledge, see with equal vision a learned gentle brahmana, a cow, an elephant, a dog, and a dog eater. Outcast. Dog eater na outcast. Outcast கீழ்ஜாதி. இது பகவத்கீதா 5.8. இது நல்லாவே மனசுல பதிவு வச்சுங்க. இந்த பரமபுருஷர் இதயத்தில் பரமாத்மாக வீற்றுள்ளார். இந்த ஞானமே உண்மையான ஞானமாகும் அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கோங்க. எஸ்மா 5.22 படிங்க கமலாஜி. எஸ் மாதாஜி. ஏஹி சம்ஸ்பர்ஷஜ போக துக்கயோ நய ஏவதே ஆத்யந்தவந்தஹ கௌந்தேய நதேஷு ரமதே புதஹ. ஜடப்புலன்களின் தொடர்பினால் வரும் இன்பம் துன்பங்களுக்கு காரணமாக இருப்பதால், இன்பம் துன்பம் காரணங்களுக்கு இருப்பதால் அறிவுடையோன் அதில் பங்கு கொள்வதில்லை. குந்தியின் மகனே, இத்தகைய இன்பங்களுக்கு ஆரம்பமும் முடிவும் இருப்பதால் அறிவுடையோன் இவற்றினால் மகிழ்ச்சி அடைவதில்லை. பௌதிக புலன்களின் தொடர்பால் உண்டாகும் பௌதிக புலனின் இன்பங்கள் தற்காலிகமானது. ஏனெனில் உடலே தற்காலிகமானது தானே. இந்த உடலே தற்காலிகம் தான். இது நம்ம நினைச்சிருக்கோம், நம்ம இந்த இடத்துல தான் நம்ம பிறந்திருக்கோம், இது நம்ம இது உலகத்துல இருக்கோம், இது என் வீடு, இது என்னோட பங்களா, என்னோட ஆஃபீஸ், எல்லாம் என்னோடது. நம்ம என்னமோ இங்கே உட்காந்து பர்மனெண்ட்டாக இங்கேயே உட்காந்துக்க போகிறோம்னு நினச்சிட்டு இருக்கோம். கிடையாது. நம்ம டெம்பரரியாக தான் வந்திருக்கோம் இந்த உலகத்துக்கு. டெம்பரரியாக வந்துட்டு டெம்பரரியாக வாழ்ந்துட்டு நம்ம எங்கே போகணும்னு நம்ம பண்ணுற கர்மாக்களை வச்சு நம்ம எங்கே போகிறோம்னு பகவான் கிருஷ்ணர் தீர்மானம் பண்ணுவார். அதனால அதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணணும், நம்ம கடமைகளை செய்யணும், கரெக்டாக செய்யணும். அதை செஞ்சுட்டு கிருஷ்ணரை நினச்சிட்டு எப்போதும் ஜபம் பண்ணி பகவத்கீதை பாகவதம் கிளாஸ் எல்லாம் அட்டன் பண்ணணும். இந்த மாதிரி நிறைய நம்மளை டெவலப் பண்ணிட்டு கிருஷ்ண உணர்வுல இருந்தோம்னாக்க நம்ம கிருஷ்ண லோகத்துக்கு போகலாம். ஓகே, அது கிருஷ்ண லோகத்துக்கு போகலாம்ங்கிறது ஒன்று. அதனால நம்ம கடமையை கரெக்டாக செஞ்சுட்டு இருக்கணும். கிரகஸ்தர்களாக இருக்கணும் இதுங்களாம். அது இந்த உடல் தற்காலிகமான உடல்ங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கணும். ஆத்மா தான் அழிவில்லாதது. உடல் தற்காலிகமானது. உடல் அழிஞ்சு போகும் உடல், இல்லையா? ஆனால் சின்ன வயசுல இருந்த மாதிரியே நம்ம இப்போ எப்படி இருக்கோம், மாறி மாறி உடல் இன்னும் கொஞ்சம் நாளுக்கு அப்புறமா ஏஜ் ஆனதுக்கு அப்புறமா கம்ப்ளீட்டாக அழிஞ்சு போயிடும் அந்த உடல். ஆனால் ஆத்மா அழிவில்லை, அதையும் தெரிஞ்சுக்கோங்க. ஸோ ஜடப்படுகின்ற இன்பம் துன்பங்களுக்கு காரணமாக இருப்பதால் அறிவுடையவன் அதில் பங்கு கொள்வதில்லை. அதனால மெட்டீரியல் வேர்ல்டுக்கு அவன் அறிவுடையவன், அந்த ஞானிங்கிற இதுவாக வரான் இல்லையா, அவன் சன்னியாசி ஆனது, அவன் இதெல்லாம் வரமாட்டான். இந்த இன்பத்துக்கு ஆரம்பமும் முடிவும் இருப்பதால் அதுக்கு டெம்பரரிங்கிறது தெரிஞ்சுதான் அறிவுடையவன் அதனால மகிழ்ச்சி அடைய மாட்டான். அதனால ஒரு சந்தோஷம் பண்ண. இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், இன்னைக்கு ஏதாவது ஒரு குட் நியூஸ் கிடச்சிட்டு அப்படின்னா ஆகான்னு ஒரே சந்தோஷமா இருக்கும். அடுத்த நாள் இன்னைக்கு பார்த்தாக்க வேற ஏதாவது ஒரு துக்கமாக இருக்கும் நியூஸ் கிடைக்கும். அதை கேட்டால் டிப்ரெஸ் ஆகி அப்படியே சேடாக போயிடும். அந்த மாதிரி ஆகக்கூடாது. நம்ம நடுநிலைமை வைக்க கற்றுக்கணும். முதல்ல அதை கற்றுண்டாலே நமக்கு எல்லா வித டென்ஷனும், பிபி வராது, சுகர் வராது. நம்ம எல்லாத்தையும் நல்ல சம நோக்கில் பார்த்துட்டு நம்ம கிட்ட இருக்க பகவான் பார்த்துப்பாரு. எல்லாம் நல்லதுக்கு தான் நடந்தது. நல்லது நடந்ததா ஓகே, அதுவும் நல்லது தான். அதுக்காக சந்தோஷப்பட்டு ஒரே ஆடக்கூடாது. கெட்டது நடந்ததா அதுக்கும் வருத்தப்பட்டு இருக்கணும். எல்லாமே இருக்கட்டும். நமக்கு எல்லாமே நம்ம அனுபவிக்கிறதுக்கு இருக்கும். நம்ம நல்ல காரியங்கள் ஆனால் பண்ணணும், நம்ம கெட்ட காரியங்கள் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அது மாதிரி பிளான் பண்ணினோம்னா நமக்கு முதல்ல நம்ம ஹெல்த் நல்லா இருந்ததுனாக்க சாப்பிட்ற ஃபுட்டு சாத்விக் ஃபுட்டாக சாப்பிட்டு நம்ம ஹெல்த்தை நல்லா ஹாப்பியாக வச்சுருந்தாலே ஆட்டோமேட்டிக்காக எல்லாமே நல்லபடியாக நடக்கும். ஓகே. ஸோ பௌதிக வாழ்க்கை துன்பமயமானது அப்படிங்கிறதுக்கு எக்ஸாம்பிள் கொடுத்துருக்கேன். இந்த மனுஷன் தான் பௌதிக வாழ்க்கையாக அப்படி தான் வாழ்ந்துருக்கான். இந்த மரக்கலையில் தூங்கியிருக்கான். அவன் அந்த மரத்தை வெட்டுறதுக்கு யானை மரத்தை வெட்டுறது, அந்த மாதிரி பல காரியங்கள்லாம் நமக்கு யானை நம்ம பழைய கர்மாக்கள்லாம் இதுதான் யானை வெட்டுறது. அப்புறம் நாகம் என்ன பண்ணுறது, இப்போ நடக்க போகிறதே பார்த்துருந்துருக்கு. நம்ம நீ என்ன பாவம் பண்ணுற புண்ணியம் பண்ணுற அதுக்கேற்ற மாதிரி அவன் கொடுக்கலாம் அவன் கடிச்சிடலாமா வேண்டாம் மாதிரி அது கரெக்டாக உட்காந்துருக்கு. அந்த மரத்தில் தொங்கரிச்சு இந்த மரக்கிளையில அவன் பிடிச்சிருந்துருக்கான். அந்த மரக்கிளையை பிடிச்சிருக்கிறது தான் நம்ம இப்போ வாழற வாழ்க்கை, டெம்பரரி வாழ்க்கை. எப்போ வேணாலும் கீழே விழுவோம், எப்போ வேணாலும் என்ன வேணாலும் ஆகும். நமக்கு எலி இங்கே உட்காந்துருக்கு. எலி உட்காந்துட்டு ராத்திரி என்ன பகல் என்ன காமிக்கிறதுக்காக எலி உட்காந்துருக்கு. அதெல்லாம் மாற்றி மாற்றி நமக்கு வந்துருக்கு. தேன் பௌதிக வாழ்க்கை. நம்ம இந்த தேனை நம்பி இந்த மரத்துல உட்காந்துட்டு அவன் என்ன பண்றான், நம்ம தேனை குடிச்சுன்னு உட்காந்துருக்கோம். அந்த தேனை குடிக்கிறது நமக்கு
நிரந்தரமா அந்த தேனை போய் நம்மளால குடிக்க முடியுமா? முடியாது. டெம்பரரியா தான் குடிச்சிட்டு போய் கிடைச்ச பண்ணிக்கு குடிக்க முடியும். அடுத்த நாளைக்கு கையை விட்டுட்டேன்னா தொம்முன்னு கீழே விழுந்து இந்த நாகத்துக்கிட்ட விழுந்து நீ செத்துடுவ. இல்லைன்னா இந்த மரத்தை நீ அந்த இடத்துல தேனை குடிச்சுட்டே இருக்கச்சே இந்த மரத்தை வந்து நம்ம பண்ண பழைய கர்மாக்களால அந்த மரத்தினுடைய மொத்தமாவே இதை வந்து அது யானை உடைச்சு போடுறது அந்த மாதிரி நமக்கு ஆயிடும். ஸோ எல்லாத்தையும் மீறிட்டு நம்ம கரெக்டாக நம்ம பேலன்ஸ்டாக நம்ம பழைய பாஸ்ட் எல்லாம் ஞாபகம், பழைய கர்மாவில் நம்ம என்ன பண்ணியிருக்கோம் தெரியாது, இது வரைக்கும் என்ன பண்ணியிருக்கோம்னு தெரியாது. ஸோ இன்னிலேருந்து நம்ம தீர்மானம் பண்ணி நல்ல காரியங்கள் தான் செய்யணும், நல்லதே நினைக்கணும், மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும். நம்மளால ஹெல்ப் பண்ண முடியலையா ஒன்றுமே பண்ண வேண்டாம், பேசாமல் வாய முடிஞ்சுக்கலாம். கெடுதல் பண்ணக்கூடாது, நல்லது பண்ண முடியாட்டாலும் கெடுதல் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத ஒன்று வச்சுக்கலாம். ஓகே, எஸ்மா 5.23 படிங்க கமலாஜி. எஸ் மாதாஜி. शक्नोति हैवयः सोढुं प्राक्शरीरविमोक्षणात् कामक्रोधोद्भवं वेगं स युक्तः स सुखी नरः. ஒருவனால் தனது தற்போதைய உடலை நீக்கும் முன்பு ஜடப்புலன்களின் உந்துதல்களையும் பொறுத்து கொள்ளவும் காமத்தையும் கோபத்தையும் கட்டுப்படுத்தவும் முடிந்தால் அவன் நன்கு நிலை பெற்றவனாவான். இந்த உலகிலேயே அவன் மகிழ்ச்சியுடன் இருப்பான். இந்த உலகத்திலேயே இந்த மெட்டீரியல் வேர்ல்ட்லயே யாரு ரொம்ப ஹாப்பியா இருக்கிற பர்சன் அவன் ஒரு இது மாதிரி நான் சொன்ன பாயிண்ட் எல்லாம் வச்சுருக்கோம். அட்டாச்மெண்ட் வித் டிட்டாச்மெண்ட் வாழணும், எதுலையுமே ரொம்ப அட்டாச்மெண்ட் வச்சுக்காதீங்க லைஃப்ல. இருக்கணும், அதுக்காக குடும்பத்துல இருந்தா ஐயோ அதுக்காக பிள்ளைகிட்ட பாசம் வைக்காம இருப்பாள அப்படின்னு இருக்கட்டும். எல்லாத்துக்கும் ஒரு நிதானம் வச்சுக்கோங்க. எத்தனை குடும்பத்துல நம்ம பார்க்குறோம், பிள்ளைகிட்ட சின்ன குழந்தையில பாசத்தோட வளர்க்குறான். அந்த குழந்தை வளர்ந்த உடனே அது என்ன பண்ணுது, அந்த அம்மா அப்பாட்ட கேட்டு அந்த இதெல்லாம் ப்ராப்பர்ட்டி அத்தனையும் அந்த புள்ள பிடிங்கின்னு விடுறது. அதை பிடிங்கினதுக்கு அப்புறமா அந்த அப்பா அம்மா வயசான காலத்துல அவளை தெருவில் நிற்க வச்சுட்டு, பணம் வகையில் காசு இல்லை, அவளை ஒரு வேலைக்காரர்களை விட இன்னும் கேவலமா ட்ரீட் பண்ணி அவளை தூக்கி ஓல்டேஜ் ஹோம்ல போடுற காலமா இருக்கு இப்போ. அந்த மாதிரி இல்லாமல் அந்த குழந்தைகளுக்கு சின்ன வயசுலேருந்தே நம்ம சொல்லி கொடுத்து பெரியவாள்லாம் நம்மளே முதல்ல நம்மளை திருத்திக்கணும். நம்ம கரெக்டாக இருந்தால் ஓல்டேஜ் ஹோமே அவசியம் இல்லை. எத்தனை ஓல்டேஜ் 1 or 2 ஆயிரக்கணக்கில் இப்போ கட்டி போடுறேன். அதுக்கு காரணம் யாரு? இந்த குழந்தைகளை நம்ம வளர்க்க தெரியாத வளர்த்துட்டோம். அதனால அந்த மாதிரி அவசரப்படுது. அதனால நல்லா வளர்த்த குடும்பங்கள்லாம் ஜாயிண்ட் ஃபேமிலியில் இல்லையா, அந்த குழந்தைகள்லாம் கனெக்ஷனோட இல்லையா, அந்த மாதிரி இருக்கிறதுக்கு நம்ம தான் எல்லாத்துக்கும் காரணம். நம்மளை தான் மாற்றி நம்ம கரெக்டாக வளர்க்கணும் குழந்தைங்கிறத தெரிஞ்சுக்கணும். தன்னுணர்வு பாதையில் நிலையான முன்னேற்றம் பெற விரும்பினால் பௌதிக புலன்களின் உந்துதலை கட்டுப்படுத்துவது அவசியம். பௌதிக புலன்கள் இன்னைக்கு போய் நம்ம இன்னைக்கு ஒரு பெரிய பார்ட்டி வச்சுட்டு நம்ம ட்ரிங்க்ஸ் எடுத்து சாப்பிட்டுட்டு எல்லாம் பண்ணிட்டு வரலாம், கிராண்டா பண்ணிட்டு வரலாம், நான்வெஜ் எல்லாம் நல்லா சாப்பிட்டு எல்லாம் பண்ணிவிடலாம். புலன்கள் உந்துதுனால போய் பண்றோம். அதை கட்டுப்படுத்துறது முதல்ல அவசியம். அந்த மாதிரி ஒன்னொன்னா பேச்சின் உந்துதல், அதாவது மற்றவங்களோட பேசுறச்சு நியாயமா கரெக்டா பேசணும். உந்துதல், பேச்சின் உந்துதல், கோபத்தின் உந்துதல். அதனால கோபம் வருது. கோபம் எப்போ, நீ உன்னோட ஃபுட்டு நேற்றுக்கு நல்லா சாப்பிடலன்னா இன்னைக்கு கோபம் வரும். அந்த கோபத்தை கண்ட்ரோல் பண்றதுக்கு நீங்க சாண்டிங் பண்ணலாம், கோபம் கண்ட்ரோல் ஆயிடும். கோபத்தின் உந்துதல், மனதின் உந்துதல், இதை பண்ணலாமா அதை பண்ணலாமான்னு. அப்புறம் வயிற்றின் உந்துதல், சாப்பாடும் அதே மாதிரி தான் வயிற்றுக்கு உந்துதல். பால் உறுப்பின் உந்துதல், அதே மாதிரி செக்ஸ், இல்லிசிட் செக்ஸ் வச்சுக்கிறான். கல்யாணம் பண்ணிட்டு ஹஸ்பண்டும் ஒய்ஃப் அவ மட்டும் இருந்தான்னா அந்த செக்ஸுக்கு பகவானோட அருளால் அது மாதிரி தான் நடக்கணும்னு கொடுத்துருக்கான். அது இருந்த பாரு, அதை தவிர்த்து டிஃப்ரெண்ட் பீப்புள்கிட்ட போயிட்டு அந்த மாதிரி இல்லிசிட் செக்ஸ் வச்சுக்கிறது தப்பு. அந்த நாக்கின் உந்துதல், நாக்கு ருசியா சாப்பிடணும், இதை சாப்பிடணும் அதை சாப்பிடணும், நாக்குல கெட்ட வார்த்தையா பேசுது, இந்த மாதிரி அதெல்லாம் பண்ணாம நல்ல காரியங்களா பேசிட்டு பகவானை பத்தி பேசிட்டு நல்ல சாப்பாடு பண்ணி பிரசாதமா பகவானை கொடுத்து அந்த உணவை உட்கொள்வது, அது நாட்டின் உந்துதல். இதோட பல்வேறு உந்துதல்கள் உள்ளன. இந்த பல்வேறு புலன்கள் மற்றும் மனதில் உந்துதல்களை கட்டுப்படுத்துவதுடன் அந்த மாதிரி இந்த பல்வேறு புலன்கள் மற்றும் மனதின் உந்துதலை கட்டுப்படுத்துவதற்கு என்ன பேர் கொடுக்கலாம், யாருக்காவது தெரியுமா? மனசினோட உந்துதல் ஒரு பல்வேறு உந்துதல் இருக்கு, எல்லாத்தையும் கட்டுப்படுத்தணும். அதையும் கட்டுப்படுத்திட்டு நான் வேற என்ன சொல்லி கொடுத்துருக்கேன், புலன்களோட இதையும் கட்டுப்படுத்துக்க, மனதின் உந்துதலையும் கட்டுப்படுத்துவார். கோஸ்வாமி அப்படின்னு அழைக்கப்படுகிறோம். கோஸ்வாமி அல்லது சுவாமி என்று அழைக்கப்படுகிறார். இதை தெரிஞ்சு ஞாபகம் வச்சுக்கோங்க. பல்வேறு புலன்கள் மற்றும் மனதின் உந்துதல்களை கட்டுப்படுத்துவர் கோஸ்வாமி அல்லது சுவாமி என்று அழைக்கப்படுகிறார். இவர்கள் புலன்களின் உந்துதலில் இருந்து முற்றிலும் விடுபட்டு பூரண கட்டுப்பாட்டுடன் கூடிய வாழ்க்கை வாழ்கிறார்கள். நம்ம அந்த மாதிரி நம்மளால வாழ முடியாது. அதான்
அந்த மேக்சிமம் ட்ரை பண்ணால் வந்துடலாம், நம்மளும் பண்ண முடியும். ஓகே. ஆசையும் கோபத்தையும் அடக்க பெருமுயற்சி செய்ய வேண்டியது ஒரு ஆன்மீகவாதியின் கடமையாகும். ஒரு ஆன்மீக லைன்ல நம்ம முன்னேறணும்னாக்க ஆசையும் கோபத்தையும், எதுக்கும் ஆசைனாக்க வந்து கொஞ்சம் போல ஆசைனாக்கா ஓகே, ஏதோ சாப்பிட்றதுக்கு வேணும் அப்படின்னு ஆசைப்பட்டா பேராசைப்படுறது இல்லையா, அதுதான் ரொம்ப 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 தப்பு. ஒரு ஆன்மீகவாதியின் கடமையாகும். அதனால சரி, எல்லாத்தையும் கோபத்தை அடக்கிறதுனா நம்ம என்ன பண்ணோம், கோபம் வர்ற மாதிரி இருந்ததுன்னா உடனே ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே ராம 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 ஹரே அப்படி சொல்லுங்க. அந்த கோபம் நீ எந்த டாப்பிக்காக உங்களுக்கு கோபம் வருதோ அது மறந்து போயிடும். ஓகே. அதனால இந்த உலகத்திலேயே நம்மளால ஹாப்பியா இருக்க முடியும். காரணம் அதுக்கு மனசை கண்ட்ரோல் பண்ணணும், கோபத்தை கண்ட்ரோல் பண்ணணும், எல்லாத்தையும் கட்டுப்படுத்தி வச்சிருந்தாக்க தாமரையில தண்ணீர் போல வாழ்ந்தா இந்த உலகத்திலேயே நம்ம சந்தோஷமாக தான் இருக்க முடியும். எஸ்மா 5.29. Yes, Mataji. Bhoktaram yajna tapasam sarvaloka maheshwaram sukritam sarvabhutanam nyatva mam shantim ruchyate. நானே எல்லா யாகங்களையும் தவங்களையும் இறுதியில் அனுபவிப்பேன் என்றும், எல்லா லோகங்களையும் தேவர்களையும் கட்டுப்படுத்துபவன் என்றும், எல்லா உயிர்வாழிகளின் உற்ற நண்பன் என்றும் அறிந்து என்னை பற்றிய முழு உணர்வில் இருப்பவன் ஜடத்துயரங்களிலிருந்து விடுபட்டு அமைதி அடைகிறான். இந்த ஸ்லோகம் ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட் ஸ்லோகம். இதுவும் உங்களுக்கு வந்து 5.18 சொன்னேன், வித்யாவினத்தை அந்த ஸ்லோகம் இம்பார்ட்டன்ட் சொன்னேன். இது 5.29. இது 2 ஸ்லோகமும் இந்த சாப்டர்ல ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஸ்லோகம், நல்லா தெரிஞ்சு வச்சுங்க. அதனால வந்து மோக்தாராம் அப்படின்னா என்ன சொல்ல தெரியுமா இருக்காது? மோக்தாரான்னா அனுபவிப்பவன், யஜ்ஞ யாகங்கள், தபசாம் தவங்கள், சர்வலோக எல்லா லோகங்களும் அங்குள்ள தேவர்களும், மகா ஈஸ்வரம் மகான உயர் அதிகாரி, ஈஸ்வரம் மகா உயர் அதிகாரி, சுகிருதம் உச்ச நண்பன், சத்வ சர்வ எல்லா பூதானாம் உயிர்வாழிகள், ஞாத்வா என்று அறிந்து, மாம் என்னை, சாந்தி உலக துன்பங்களிலிருந்து விடுதலை, ருச்சதி அடைகிறான். ஓகே. அதனால போக்தாராம் யஜ்ஞ தபசாம் சர்வலோக மகேஸ்வரம் சுகிருதம் சர்வபூதானாம் ஞாத்வா மாம் சாந்திம் ருச்சதி. ஓகே. நானே எல்லாரும் அமைதியாக. ஸோ இந்த ஸ்லோகம் அமைதிக்கான வழி. இந்த ஸ்லோகம் என்ன ஸ்லோகம்? இது பேரு அமைதிக்கான வழி, பீஸ் ஃபார்முலா. இரண்யகசிபு தமிழ் பிரம்மாவை நோக்கி தபஸ் இருக்கிறார். ராவணன் கும்பகர்ணன் சாகாவரம் வேண்டி கடும் விரதம் இருக்கிறார் இல்லையா? சிசுபாலன் தண்டவர்த்தன் உங்களால் படைக்கப்பட்ட எதாலும் எனக்கு சாவு வரக்கூடாதுன்னு ஒன்று கேட்கிறான். அமைதி தேடி பக்தியுடன் பண்ணக்கூடியவை என்னென்ன பண்ணலாம்? 3 காரியங்கள் பண்ணலாம்னு சொல்லி கொடுத்துருக்கேன். அமைதி தேடி பக்தியோட என்ன பண்ணலாம்? முதல்ல வந்து யாருக்கா தெரியுமா? நாம ஜபம் சொல்லணும். ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. அதை சொல்லுங்க. பிரசாதம், நம்ம என்ன சமையல் பண்ணுறோமோ அதை பகவானுக்கு படைச்சிட்டு சாப்பிட்றதுன்னா அது பிரசாதம். அது 3வது ஏகாதசி அன்னைக்கு ஒரு விரதம் இருக்கிறதுக்கு ட்ரை. ஒவ்வொரு ஏகாதசியும் நம்ம ஏதாவது ஒரு டைப்பில் ஒரு வாட்டி வந்து நிர்ஜல் பண்ணலாம், ஃபுல் ஃபாஸ்டிங் இருக்கலாம், கம்ப்ளீட்டாக நாட் ஈவன் ஒரு ட்ராப் ஆஃப் வாட்டர் அப்படி இருக்கலாம். ஒரு வாட்டி வந்து வெறும் ஃப்ரூட்ஸாக சாப்பிட்டுன்னு இருக்கலாம். ஒரு வாட்டி ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ் பாயில் பண்ணி சாப்பிட்டுக்கலாம். கிரெயின்ஸ் அவாய்ட் பண்ணிக்கலாம். ஸ்டேபிள் ஃபுட்டு சாதம் அண்டு சப்பாத்தி அந்த மாதிரிலாம் நிறுத்திடலாம். ஏதோ வயிற்று தயிர் நிறைய சாப்பிட்டுக்கலாம், மோர் குடிச்சுக்கலாம், பாலை குடிச்சுக்கலாம், பன்னீர் பன்னீர் இது பண்ணி சாப்பிட்டுக்குவோம், சீஸ் பன்னீர்லாம் சாப்பிட்டுக்கலாம். பால் சம்மந்தப்பட்ட இதெல்லாம் நமக்கு அலவுடுங்க. நம்ம தமிழ்நாட்டிலெல்லாம் வந்து விரதம்னா மோர் சேர்க்க மாட்டோம். ஆனால் இவா வந்து நமக்கு சேர்த்துக்க சொல்லி கொடுத்துருக்கா. ஸோ அந்த மாதிரி அதை பண்ணலாம். ஓகே. மாயா சக்தியின் பிடியில் சிக்கியுள்ள அனைத்து கட்டுண்ட ஆத்மாக்களும் பௌதீக உலகில் அமைதியை தேடுகிறார்கள். ஆனால் பகவத்கீதையின் இந்த பிரிவில் கூறப்பட்டிருக்கும் அமைதிக்கான வழி என்ன என்பது அவர்களுக்கு தெரியவில்லை. மிகச்சிறந்த வழி இதுவே. கர்மயோகம் என்று அறியப்படும் இந்த 5ஆம் அத்தியாயம் கிருஷ்ண உணர்வில் பயிற்சி விவரமாகும். கிருஷ்ண உணர்வை பயிற்சி செய்யும் போது தானாகவே அஷ்டாங்க யோக முறையும் பயிற்சி செய்யப்படுகிறது. நம்ம கிருஷ்ண உணர்வுல பண்றச்சே ஆட்டோமேட்டிக்கா அஷ்டாங்க யோகம் பின்னாடி வருது. அந்த அஷ்டாங்க யோகம் என்னன்னா டீட்டெயில்ஸ்லாம் சொல்லுவேன் அப்புறமா. அதுவும் சேர்ந்தே ப்ராக்டிஸ் பண்ணிட்டு வரும். யம நியம ஆசன பிராணாயாம பிரத்யாகார தாரணா தியான சமாதியினும் படிப்படியான வழிகளில் முன்னேற்றம் அடையப்படுகிறது. ஓகே. பக்தியே வாழ்வின் மிக உன்னத பக்குவ நிலையாகும். பக்தி தான் வாழ்வின் உன்னத
பக்குவ நிலையாகும். அதை அடைஞ்சிட்டாக்க நமக்கு இதுவாக இருக்கும். ஒரே நிமிஷம். ஓகே. ஸோ இந்த சாப்டர் இதோட முடிஞ்சு போச்சு. கர்மயோகம் அதாவது பக்தி என்பது செயல்படாது இருத்தல் அல்ல. கர்மயோகம் பக்தியுடன் செயல்படுவது நன்மைகள். பக்தியின் உயர்ந்த நிலைக்கான அறிகுறிகள். எப்படி உயர்ந்த நிலைக்கான அறிகுறிகள் நமக்கு படிச்சறிஞ்சு வளர்ந்தா எல்லாரையும் சம நோக்கில் பார்க்கணும். எல்லாரோட இதயத்திலையும் ஆத்மா, நம்மளோட அவாவாளோட ஆத்மா இருக்கு, கூடவே பரமாத்மாவும் இருக்காருங்கிறது ஞாபகம் வச்சுக்கணும். ஸோ தர்மத்தின் 4 தூண்கள் என்னென்ன? கருணைனா கைண்ட்னஸ், சத்தியம்னாக்க ட்ரூத்ஃபுல்னஸ், தவம் ஆஸ்டெரிட்டி, கிளென்லினஸ் தூய்மை, அகத்தூய்மை புற தூய்மை ரெண்டும் இம்பார்ட்டன்ட். கிளென்லினஸ். ஓகே. ஸோ இதெல்லாம் தர்மத்தின் 4 தூண்களை எப்படி நம்ம தர்மத்தை ரீச் பண்ண முடியும்? குழப்பம் இல்லாமல் இருக்கணும். 4 கட்டுப்பாட்டு விதிகள், 4 ரெகுலேட்டிவ் பிரின்சிபிள்ஸ். அதாவது மாமிசம், சூதாட்டம், போதை வஸ்துக்கள், தவறான பாலுறவு ஆகியவற்றை தவிர்த்தல். இதெல்லாம் இல்லாமல் இருந்தாலே நமக்கு, அதாவது கருணையாக இருக்கணும்னாக்கா, கருணைக்கு என்னது? மாமிசம் எல்லாத்தையும் வெட்டி இதெல்லாம் சாப்பிட்றோம் இல்லையா, அதெல்லாம் சாப்பிடக்கூடாது. சத்தியத்துக்கு இருக்கணும், சூதாடக்கூடாது. அப்புறம் போதை வஸ்துக்கள், ட்ரிங்க்ஸ் எல்லாம் சாப்பிடக்கூடாது. அப்புறம் தவறான பாலுறவு, இல்லிசிட்ஸு, ராங் பர்சன்ஸோட போய் செக்ஸ் வச்சுக்கக்கூடாது. இதை 4மே நம்ம ஃபாலோ பண்ணினாக்க தர்மத்துக்கு நம்ம கடைபிடிக்கிறோம்னு அர்த்தம் வருது. ஓகே. இது அத்தியாயம் 5 சுருக்கம். சன்னியாசம் அல்லது கர்மயோகம் எதை கொள்வது? கர்மயோகம் சன்னியாசத்தை விட சிறந்தது. நிஷ்காம கர்மா பந்தத்திலிருந்து விடுவிக்கிறது. பகவான் கிருஷ்ணன் மீது கவனம் திருப்புவதன் மூலம் விமோசனம் கிடைக்கிறது. ஓகே. இது ஹரிதாஸ் தாக்கூருடைய ஒரு ஸ்டோரி. இதுவும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். கொஞ்சம் போற சொல்லு. தன்னை விடைவிடாத கிருஷ்ண ஜப மகிமையால் ஒரு வேசியா ஸ்திரியை கூட திருத்தி கிருஷ்ண மார்க்கத்தில் மனதை திருப்பினார். ஒரு வேசியா, ஒரு வேசி இருக்கா. அவ என்ன பண்றா? அவ ஹரிதாஸ் தாக்கூர் ரொம்ப தீவிர கிருஷ்ண பக்தர். அவர் துளு முஸ்லீமா இருந்தாலும் ஒரு நாளைக்கு 2 லட்சமோ என்னமோ 2 லட்சம் டைம்ஸ் அவர் சாண்டிங் பண்ணாமல் இருக்க மாட்டார். அப்போது அதுவும் எப்படி பண்ணுவார்? சின்சியரா பண்ணிட்டு இருப்பாராம். துளசி மரத்துக்கு ஏற்றாப்புல உட்காந்து கரெக்டாக ஒரு நல்ல இதில் உட்காந்து கம்ப்ளீட்டாக கான்சன்ட்ரேஷனோடையே பண்ணிட்டு போகிறோம். அவர் ஒரு வேசி என்ன பண்ணியிருக்கு, அவரை என்னமோ அப்சரஸ் அவள் என்னமோ அவருக்கு இதில் விட்டு அதுலேருந்து மறுபடியும் இந்த மெட்டீரியல் வேர்ல்டுக்கு வர மாதிரி அவர் ட்ரை பண்ணுறாரு. பண்ணி பார்க்குறாவோ அது எல்லாத்துக்கும் அவர் பார்த்துட்டு அது ஒரு நாளைக்கு 2 நாளைக்கு 3 நாளைக்கு திரும்பி இந்த மாதிரி நடந்துருக்கு. அந்த மாதிரி நடந்த உடனே அவள் அவரை கண்டுக்கவே இல்லை. ஆனால் அவள் என்னாச்சு, 1 வாரம் ஆனதுக்கு அப்புறமா அவர் அவள் கிருஷ்ண பக்தர் ஆகிட்டான். அவள் சாண்டிங் பண்ண ஆரம்பிச்சு அவர் இந்த வழிக்கு வந்துட்டாவோ. அது மாதிரி அவ்வளோ பவர்ஃபுல் அது கிருஷ்ணருடைய சாண்டிங் மந்திரங்கள்லாம் சொல்றதுங்கிறது அவ்வளோ. அந்த மாதிரி ஹரிதாஸ் தாக்கூர் மாற்ற முடியாது. அவளும் அந்த இதில் சேர்ந்துட்டான். ஓகே. இது ஹரிதாஸ் தாக்கூரை பற்றி தான் இது. ஸோ இதோட இந்த சாப்டர் முடியுது. இதை முடியறதுக்கு முந்தைய உங்களுக்கு அம்பரீஷ் மகாராஜாங்கிறவருடைய கதை சொல்லேன். ஓகே. ஒரே நிமிஷம். அம்பரீஷ் மகாராஜா பாகவதத்தில் அம்பரீஷ் மகாராஜா எப்படி ஏகாதசி விரதத்தை இருந்தார்னு சொல்லி அது ஒரு கதை இருக்கு. சூரிய வம்சத்து அரசர் யாரு? அம்பரீஷ் மகாராஜா. அவர் விஷ்ணுவை நினைச்சிட்டு எப்போதுமே ஏகாதசிக்கு விரதம் இருப்பார். மற்ற ஒரு ஏகாதசி அன்னைக்கு அடுத்த நாள் இன்னைக்கு என்ன துவாதசி, அன்னைக்கு விரதத்தை முடிக்கணும். அப்போ அங்கே கலந்து கொள்றதுக்கு நிறைய முனிவர்கள்லாம் வருவாங்க ராஜா வீட்டுக்கு. ஏன்னா அது விரதத்தை ஒரு கிராண்டாக ஃபெஸ்டிவல் மாதிரி இது மாதிரி பண்ணிட்டு வரவர். துவாதசி அன்னைக்கு துர்வாச முனிவரும் வந்துட்டாங்க. துர்வாச முனிவர் வந்தோடனே அம்பரீஷ் மகாராஜா அவருக்கு வேணுங்கிற மரியாதையெல்லாம் பண்ணி கொடுக்குறாரு. ஒரு முனிவர் வீட்டுக்குள்ளே வந்தாச்சுன்னா அவருக்கு வேணுங்கிற மரியாதையெல்லாம் பண்ண அவர் ஏற்றுங்க அது எல்லாத்தையும் வாங்கிட்டார். துர்வாச முனி சொல்கிறார், நான் போய் குளிச்சுட்டு வரேன், ஆற்றுல போய் குளிச்சுட்டு வரேன், ஆற்றங்கரைக்கு போயிட்டு வரேன் அப்படின்னு. சரின்னு சொல்லிட்டு அவர் அனுப்பிச்சி வச்சுட்டார். அவர் அம்பரீஷ் மகாராஜா அங்கே போய் குளிச்சுட்டு சொல்லிட்டு அதுக்குள்ளே குளிச்சுட்டு நான் சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறார். துர்வாச முனியும் அவர் குளிக்க போன உடனே மகாராஜாவுக்கு ரொம்ப பசி வந்துடுச்சு. அதனால அவர் என்ன பண்ணுறாரு, தண்ணீரே அறிஞ்சினார். நிர்ஜல் ஃபாஸ்டிங் இருக்கா அவெல்லாம்,
அதில் போய் தண்ணீர் அறிஞ்சினார். தண்ணீர்னா வாட்டர். அதை எடுத்து குடிச்சிட்டார். துர்வாச முனி திரும்பி வந்து பார்க்குறார். அவர் வரத்துக்கு முன்னாடியே அவருக்கு ஞான விஷயம் தெரிஞ்சு போச்சு. மகாராஜா அம்பரீஷ் தண்ணீர் அருந்துவது அவருக்கு தெரிஞ்சு போயிடுச்சு. அவர் அரசருக்கு சாபம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டார். அரசர் அம்பரீஷ் வந்து விஷ்ணுவோட பக்தர் இல்லையா? அவர் விஷ்ணுவை வேண்ட பகவான் விஷ்ணு தனது சுதர்சன சக்கரத்தை துர்வாச முனிவரை அழிப்பதற்காக அனுப்பினார். துர்வாசர் ஓட ஆரம்பித்தார். அந்த சுதர்சன சக்கரம் என்னது? அவரை தொடர்ந்து ஓடுறது. ஒரு முறை அவரை காப்பாற்ற முன் வரல, யாரும் அவரை காப்பாற்ற முடியல. கடைசியில என்ன பண்றாரு அம்பரீஷ் மகாராஜா? அவர் காலில் வந்து எல்லா இடமும் சுத்திட்டு அவர் காலிலேயே வந்து விழுந்துட்டார். யாரும் துர்வாச முனி. அவரை மன்னிக்க வேண்டாம். அவர் தவத்தை மறந்து பகவான் விஷ்ணு சரி அவர் பண்ணது தப்பு தான், இருந்தாலும் அதை மறந்துடலாம், மன்னிச்சுடலாம் அப்படின்னு சொல்லிவிட்டு விஷ்ணுகிட்ட கேட்குறாரு. துர்வாசனை மன்னிச்சிருங்கோ அப்படின்ட்டு அம்பரீஷ் மகாராஜா கேட்குறாரு. கடவுள் உடனே அம்பரீஷ் மகாராஜாவோட தூய்மையான பக்தியில கற்றுண்டு துர்வாசை நெறிமலை. அதனால வந்து அவரோட இதுல தான் அவர் வந்து துர்வாசகால தான் துர்வாச முனி அம்பரீஷ் மகாராஜா வந்து விஷ்ணுவிட்டு வேண்டுன்றதுனால தான் அவரை காப்பாற்றப்பட முடியுது. இல்லைன்னா காப்பாற்றிருக்க முடியாது இல்லையா? அதே மாதிரி தான் நிர்கா ஸ்டோரி சொன்னேன்னா அதுவும் இதே மாதிரி தான். ஸோ இதுலேருந்து நம்ம என்ன தெரியணும்? பகவான் கிருஷ்ணரிடம் சரணடைஞ்சு நம்மளை வச்சிருக்கணும். அதனால தான் அவருக்கு வந்து அந்த ஆபத்து காலத்துல வந்து அவருக்கு வந்து அவர் கூப்பிட்ட உடனே அவருக்கு சுதர்சன சக்கரத்தை ஏவி விட்டு அவரை இதுங்கெல்லாம் பார்த்தா மறுபடியும் அது வேண்டாம் பண்ணாதீங்கோ அப்படின்னு சொல்லி அவர் சொன்னதுனால அவர் பண்ணி கொடுத்தார். ஸோ இந்த அம்பரீஷ் மகாராஜா கதையை கொஞ்சம் படிச்சுட்டு மாதிரியும். ஸோ இதோட கிளாஸை முடிஞ்சிடலாம். எல்லாரும் ஒரே ஒரு வாட்டி ஒரு டைம் ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் சொல்லலாம். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே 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 ராம ஹரே ராம ராம ஹரே ஹரே வாஞ்சா கல்பத ரூபஸ்ய கிருபா சிந்துப்யோ ஏவச்ச பतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. हरे कृष्णा हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम